ஆமா எப்படிடா கேட்டுச்சு பாலாஸ் லீடர் இருக்காருன்னு வாங்கினேன். கடன் தானடா பாவி. அதே தான்டா உனக்கு தான் அப்போ டேர்னிங் ஆகாது இது ஆகாதுன்னு நீ அதுக்கப்புறம் ஏதோ ட்ரை பண்றது தான். இருக்கிறத வச்சு ஓட்டணும். வாடா BMW X என்னடா அப்போலோ ஆர்ட்ஃபீல்ட்ஸ் லாம்போ செஸ்டோ எல்லாம் வச்சிருக்கானுங்க. ஆடா டேய் நீ தான்டா இந்த மேட்ச். போடா போடா ஆண்ட்ரா ஃபர்ஸ்ட் பிளேஸ் போடா எடுத்துடா ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்துடா. பியாடு திரும்ப ஆடு. பொறுமையா போடா இல்ல திரும்ப வண்டில லாம்போ மார்க்காம அடிச்சு. எவ்வளவுண்ணா பெரிய ரேஸா பைத்தியம் வச்சானா பெரிய ரேஸுக்கு. செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க ஃபர்ஸ்ட். ஆமா ஒருத்த சீட் போட்டான் விட்டானா அவனுக்கு நான் போட்ட ஒரு கட்டு. லீடு விடாத விட்டான்டா அவன் போட்டான்டா. ஸ்லோவாவே போட்டிட்டு விட்டுறாது. வா மரண பிரேக் ஒன்று போட்டேன். ஐயோ இது அண்ணா என்ன வெளியேற்றுது தாண்டா வெளியேற்று என்ன டேர்னிங் தானே. ஆமாடா இந்த இதுடா அது பேர் என்ன அந்த கருமாந்திரம் பேர் என்ன செக் பாயிண்ட். ஆமாடா எங்கடா பின்னாடி போய்ட ஈஸியா எடுக்கலாம்டா இந்த ரேஸ். நான் வந்து ரேஸ் ஈஸியா எடுக்கலாம். நீ ஸ்லோவா மட்டும் ஓட்டு வேகமா மட்டும் ஓட்டாத. நான் கூடயே வரேன். ஓகே ஒரே அடிச்சா திரும்புறது. ஆனா உன் கார் கொஞ்சம் பயங்கரம் தான் போயிட்டு. உன் கார் கொஞ்சம் பயங்கரம் தான் பார்த்தே தெரியுது. எனக்கு அவனுக்கு உன் பின்னாடி ஒரு பெரிய ஆக்சிடென்டே நடந்துச்சுடா. எனக்கு ரீசெட் ஆயிடுச்சுடா கேமு. என்னை தூக்கி 9வது பிளேஸ்ல போட்டானுங்க. உன் பின்னாடி ஒரு 4 கார் கிராஷ். ஆமா மாஸ் காட்டுறான். அவளை விடுமாட்டான். ஏய் இந்த லாம்போ ரொம்ப சீன் போடுறான்டா. வண்டிகள் எல்லாத்தையும் கட்டுறான்டா. ஏய் அவனுமே சமமே படிச்சிருக்கீங்கடா. உன்னோட எக்ஸாஸ்ட் வெறியா காருது அவனிக்குதுடா. சூப்பர் திரும்ப மாட்டேங்குது குழம்பிட்டு இருந்த. ரியல் பேர் தானடா. ஏண்டா அவன் ரியல் பேர் தானடா. ஆமாண்டா. இல்லடா இதுல ரியல் பேர் நம்ம 2 பேர் மட்டும் தான்டா. அப்படியா? ஓகே. அது மிச்சவங்களோட ஏஐடா. அது உங்களோட ஏஐ. ஆனா ரியல் பிளேயர் மட்டும் தான் ஓட்டுறான் எல்லாத்தையும். அவடிச்சு கட்டெல்லாம் குட்டூரமா இருந்துச்சு. எல்லா டோனியுமே அடிச்சான். இடிச்சும் தள்ளுவானுங்க. திருப்புடா. அப்படின்னு அடிக்கிறா. நான் நீந்தவை திரும்புறது கடினம் தான் நினைக்கிறேன். ராசி போட போச்சு போச்சு பண்ணிட்டேன். ஐயோ டேய்
குட்டூரமா டியூன் பண்ணிக்கிறான் அவன் காலை. ஆனா அவனும் அந்த அளவுக்கு சீன் காட்டுறான்டா. கையெல்லாம் இருக்குதுடா. எல்லா இடத்தையும் கிராஷ் பண்றாங்க. பயங்கர பெரிய தப்பு பண்றா. இதாண்டா பண்ண கூட தப்பு பண்றா. அடிச்சாடா 3 பேர் முன்னாடி போயிட்டான்டா. காரே வந்துட்டா. போட்ரா பிரஷர் எடுக்கறானடா. லீட் நீ 30% தான் முடிஞ்சிருக்கு கேம். பிரஷர் எடுக்கறானடா. ஐயோ ரொம்ப போயிட்டடா. உட்ரா மாறலடா டேய் மொத்தா உட்ரா மாறலடா. Come on, Madan! Come on! Stop pulling! Hey! கட்டிங்ஸ் நிறைய இருக்குடா காண்டு. ஏன்டாவது திரும்ப மாதிரி வைக்கிறாரு. அப்படியே ஆர்பின் பெண்ல எடுத்துறாடு. அவன் ஆர்பின் பெண்ல மாறின மாசம் கண்டுறான் அவன். பிடிச்சிருந்துச்சு. ஐயோ நான் இடிச்சிட்டேன் பின்னாடி பார்த்துட்டு. எப்ப பாரு பூலாட்டம் எல்லாமே ஆர்பின் பெட்டு தான். நேரா போறது கொஞ்சம் கூட கிடையாது. இது இந்த ஸ்ட்ரெச் மட்டும் தான்டா அப்படி. இந்த ஸ்ட்ரெச் மட்டும் தான்டா அப்படி. அவனை வீட் பண்ணிட்டு ஒரு சீன் காட்டுறாங்க. இப்படிக்கே அப்படி ஒருத்தன் வெளியே போடாது வெளியே போடா லாபம் நீ. ஐயோ அவனுக்கு வண்டியோட ஆக்சிலேஷன் கொடூரமா இருக்கு. வண்டியும் ஐயோ ஆனா டவுன் ஷிஃப்ட் அப்படின்னு அடிச்சு டவுன் ஷிஃப்ட் அடிக்கலாம். இப்போ நீ லீடர்ஸ் காரை போட சொன்ன அப்போ எல்லாமே நம்மளுக்கு ஈக்குவலா தான் இருப்பானுங்க. ஆமாமா
பார்த்தா தெரியுது அவனுமே அந்த அது எல்லாமே அவனோட கார்லயுமே இருக்குது. அவனோட ஹேண்ட்லிங்குமே கொண்டு இருந்தான். நம்மளுக்கு ஈக்குவலா தான்டா வரும் ஆப்பனன்ஸ். நம்ம என்ன கார் வச்சிருக்கோமோ அது ஈக்குவலா தான் அவனுக்கு. போச்சு போச்சு பெரிய தப்பு மறுபடியும். மயில தப்பு பார்த்தாலும் முன்னாடி போய் பிடிக்கிறேன். ஏன்டா என்ன இடிக்கிற? நானே நான் என்ன இடிக்கிறேன்? எப்படி ரெண்டு நாளைக்கு பிடிச்சி ஓடிட்டு நானு. ஒரு கட்சிக்கு அவனை தூக்கிலான்னு பார்த்தேன். ஒரு கட்சியோட ஓட மாட்டேங்கிறான். இருமச்சான் இப்போ ஒரு ஸ்ட்ரெச் வரும் சரியா? அந்த ஸ்ட்ரெச்ல தூக்கிடலாம் இவங்கெல்லாம். டேர்னிங் இடிக்காம மட்டும் ஓட்டு, அந்த ஸ்ட்ரெச்ல தூக்கிடலாம். ஐயோ கையெல்லாம் வலிக்குது. இவனை ரொம்ப ஈகோ ட்ரிகர் பண்ணி விடுறான். முன்னாடி கண்ணு வெளியே திட்டுறாங்க. சூப்பரா சூப்பரா போடா. நீ ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுடா. முன்னாடி தான் மச்சி நான் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். நான் ஸ்லோவா தான் போறேன். நான் ஸ்லோவா தான் போகணும். ஈஸியா கேட்ச் அப் பண்ண முடியும். ஓகே நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பின்னாடியே போயிட்டு இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பின்னாடி தான் போயிட்டு இருக்கேன். நீ அப்படியே நான் ஓவர்டேக்கே பண்ண மாட்டேன். நீ வா மச்சான். ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் எனக்கு கிட்ட தான் இருக்கானுங்க. தூக்கிடு. தூக்குடா. இடிக்காம தூக்குடா. இடிக்காமே தூக்கலாம்டா. இடிக்காமே தூக்குடா. ப்ரோ பெரிய தப்பு பண்ணடா. நான் வீடியோ சொன்னல இடிக்காம தூக்குடா. நீ அவனுக்கு ஈஸியா தாண்டிடலாம்டா. சரி நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபாலோ பண்ணிட்டு போறேன். நீ ஈஸியா கேட்ச் பண்ணு. நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபாலோ பண்ணிட்டே போறேன். ஈஸிடா நீ வரலாம்டா. வர முடியாது. இனிமே வர முடியாது. இல்லடா முடியும்டா. நான் சொல்றேன்ல நீ வா. நான் சொல்றேன் முடியும். எந்த ரொம்ப இது போயிடுச்சு. இல்லடா நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபாலோ பண்ணா என்னோட ஃபாஸ்டா போக மாட்டானுங்கடா.